இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல எல்லாருக்குமே பிடிச்ச ப்ளே-டோ தான் பண்ண போறோம். எனக்குமே ப்ளே-டோனா ரொம்ப பிடிக்கும். அதாவது க்ளே வந்து நம்ம எல்லாருக்குமே விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே. அதையே ஹோம்மேட்லயே செஞ்சா எவ்வளவு ஈஸியா இருக்கும். காசுமே பெருசா செலவாகாம ஈஸியா வீட்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு கூட இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவ்வளோ ஈஸியா வீட்லயே நம்ம இன்னைக்கு க்ளே செய்ய போறோம். இதை தெரியாம என்னைய மாதிரி இருக்கிறவங்க இல்ல 5 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க தெரியாம வாயில இந்த க்ளேவை போட்டா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது ஃபுல்லாவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ற சில பொருட்கள் தான் யூஸ் பண்றோம். லைக் வாட்டர், கோதுமை இந்த மாதிரியான பொருட்கள் தான் யூஸ் பண்றோம். ஸோ தெரியாம அவங்க வாயில போட்டா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சேஃப். இதான் நான் சொல்ல வரேன். இந்த க்ளேவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஓகேவா? சொல்லுவா அங்கே வீட்டில் போகலாம். நம்ம இப்போ க்ளேக்குள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுல்ல வந்து நம்ம 1/2 கப் மைதா ஆட் பண்ணணும். நம்ம வந்து 1/2 கப் மைதா ஆட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து எவ்வளவு நிறைய க்ளே வேணுமோ அதை பொறுத்து தான் நீங்க வந்து மைதா, வாட்டர் எல்லாமே ஆட் பண்ணணும். உங்களுக்கு வந்து நிறைய வேணும் அப்படின்னா நீங்க 1 கப் இல்ல 2 கப் கூட எடுத்துக்கலாம். கம்மியா வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து 1/2 கப் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 1/2 கப் மைதா எடுத்தாச்சு. இப்போ இதே அளவுக்கு நம்ம வந்து வாட்டர் எடுக்கணும். இப்போ நம்ம 1/2 கப் மைதா ஆட் பண்ணியாச்சுல்ல, இதுல வந்து நம்ம அதே மெஷர்மெண்ட்ல 1/2 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா வாட்டர் ரொம்ப ஆனாலும் தண்ணியா இருக்கும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எவ்வளவு சூப்பரா ஸ்மூத்தா கலக்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. கொஞ்சம் கட்டி கட்டியே உள்ள இல்லாத மாதிரி நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ண போறேன். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாசமா இருந்தா நல்லா இருக்கும்ல. ஸோ அதனால நான் அரோமாக்கு தான் வந்து ஆட் பண்ணிருந்தேன். நீங்க வந்து ஆட் பண்ணணும்னு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ வந்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வினிகர் ஆட் பண்ணணும். வினிகர் வந்து இப்போ நம்ம வந்து இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் வந்து ஆட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து வினிகர் ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கணும். சால்ட் எதுக்கு ஆட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கெட்டு போக கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்றோம். இப்போ வந்து நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணணும். இது வந்து டார்க் பிங்க் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப டார்க்கா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிரைட்டா இருந்தா நல்லா இருக்கும்ல. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாம கேஸ் ஸ்டவ்ல நம்மளோட க்ளேவை வந்து வச்சாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இது வந்து உங்களுக்கு சுருங்கி வரும். அப்புறம் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி சிம்ல வச்சுக்கிறேன். A few moments later. கேஸ் ஸ்டவ்ல வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஆனா ரொம்ப சூடா இருக்கு. ஆனா கலர்ஃபுல்லா இருக்கு ரொம்ப. இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. சூப்பரா இருக்கு. சாஃப்ட்டா ஸ்மூத்தா இருக்கு. ஓகே, இது அதே மாதிரி எதுல வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏர்டைட் கண்டெய்னர்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து 1 வீக் வரைக்குமே ஃபுல்லாகவே நல்லா கெட்டு போகாமல் வாசமாக ஸ்மூத்தாகவே இருக்கும்.
நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வாயில் தெரியாமல் வச்சா கூட பிரச்சனையே இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க நம்ம எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் தெரியாமல் சின்ன பிள்ளைங்க வந்து வாயில் வச்சா கூட பிரச்சனையே இல்லை. இப்போ நம்ம எப்படி ஈஸியாக வீட்லேயே க்ளே செய்யலான்னு பார்த்தோம். இப்போ அது எப்படி இருக்கு அப்படின்ட்டு நம்ம டெஸ்ட் பண்ணோம். நான் வந்து ரெட் செஞ்சுருந்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த பாருங்கள், கையில் வந்து பிடிச்சி விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. செஞ்சதுலேருந்து கையில் சூடாக இருந்தால் கூட நான் வந்து அப்படி வச்சு விளையாண்டுட்டே இருந்தேன். ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி இந்த க்ளே வச்சு விளையாடுறதுக்கு. அதை விட இது வந்து எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணாலே இது வந்து நிறைய வருது. இதை விட நிறைய இருக்குது பாருங்கள். எவ்வளோ நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுக்க சொல்ல கூட விளையாண்டுட்டே இருக்கேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி நான் நிறைய கலர் செஞ்சுருந்தேன். அதை வந்து உங்களுக்கு ஃபோட்டோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது உங்களுக்கு வரும். ஓகேவா? இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, கையில் பெருசாக ஒட்டலை. அதனால எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.